அனைவருக்கும் வணக்கம். நம்மள சில பேருக்கு வந்து படுத்து மொபைல் பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். படுத்துட்டு மொபைல் பார்ப்பாங்க. இது வந்து ரொம்ப சேஃபானது அப்படின்ற எண்ணம் சிலருக்கு இருக்குது. நல்ல ரெஸ்ட் பொசிஷன்லாம் வச்சு நம்ம மொபைல் பார்க்குறோம் அப்படினால ஒரு சிலருக்கு வந்து நெக்கில் பெயின் இருந்தாலுமே கூட இந்த பொசிஷனில் படுத்து மொபைல் பார்க்க தான் விரும்புகிறாங்க. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து தூங்குறதுக்கு முன்னாடி மொபைல் பார்க்குற பழக்கம் இருக்குது. இன்னும் சிலர் வந்து பகலில் வந்து காலைல தூங்கி எழுந்திரிச்சதும் மொபைல் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு எந்திரிக்கிறாங்க. ஸோ படுத்துட்டு மொபைல் பார்க்குறதால எதுவும் ப்ராப்ளம் இருக்கா, இது சேஃப் தானா அப்படின்ற ஒரு கொஷின் தான் இந்த வீடியோ. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெக்கில் வந்து மொத்தம் 7 போன்ஸ் இருக்குது. டோட்டலாக ஸ்பைனில் 33 போன்ஸ் இருக்குது. நெக்கில் வந்து 7 போன்ஸ் இருக்குது. இந்த 7 போன்ஸும் வந்து செர்வைக்கல் போன்ஸ்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா மற்ற போன்ஸை விட இப்போ கம்பேர் பண்ணும்போது ரொம்ப சின்னதாக இருக்கும். போக போக நெக்கிலேருந்து கொஞ்சம் கீழே போக போக போனோட திக்னஸ் கூடும். பட் நெக்கில் வந்து போன் திக்னஸ் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா ஹெட்டோட அந்த 3 kg வெயிட்டை மட்டும் பேர் பண்ணால் போதும். பட் போக போக ஸ்பைன் அந்த வெர்டிபிரல் பாடியோட திக்னஸ் கூடும். இப்போ நெக்கில் இருக்கிற அந்த போன், சின்ன போன் வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் தாங்காது. இந்த மாதிரி இந்த இமேஜில் போட்டிருக்க மாதிரி பொசிஷனில் இருக்கும்போது 3 kg வெயிட் வந்து நெக் ஃபீல் பண்ணும். இப்போ இதுவே வந்து தலையை ரொம்ப கவுந்து குனியும் போது அதுவே வந்து 7 kg, 10 kg, 24 kg வரைக்கும் கூட ஸ்ட்ரெஸ் வர வாய்ப்பு இருக்குது ஃபுல்லாக குனியும் போது. இதுவே படுத்துட்டு கையில் மொபைல் பார்க்கும்போது உங்களுக்கு அப்பர் லிம்போட மொத்த வெயிட்டும் வந்து அந்த நெக்குக்கு தான் வரும். அப்போ அந்த நெக்கில் இந்த சாஃப்ட் டிஷ்யூ சொல்லுவோம், டிஸ்க்குன்னு சொல்லி, அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஸ்லிப்பாகி வெளியே வர ஆரம்பிக்கும். அந்த டிஸ்க்கு வெளியில் வந்தது அப்படின்னா நியர்பை நர்வை கம்ப்ரெஸ் பண்ணோம். அப்போது நெக்லையும் பெயின் வரும், அப்படியே அது வழியாக கைக்கும் பெயின் வரும். ஸோ எல்லா பேஷண்ட்ஸுக்குமே நான் சொல்கிறது, படுத்துட்டு மொபைல் பார்க்க வேணாம், உட்காந்துட்டு கொஞ்சம் எலிவேட் பண்ணி பாருங்கள். மொபைல் வந்து கொஞ்சம் ஐ லெவலில் இருக்கணும், அந்த மாதிரி வச்சு பார்த்தா நல்லது. கையை வந்து சிட்டிங் பொசிஷனில் கொஞ்சம் உயரமாக வச்சு ஐ லெவலில் வச்சு பார்க்குறது பெஸ்ட்டு. சப்போர்ட்டுக்குன்னா டேபிளில் நம்ம கையை ரெஸ்ட் பண்ணிக்கலாம், இது இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். தேங்க்யூ.